எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னடா இன்னைக்கு ஃப்ரிட்ஜு கிட்ட நின்றுட்டு இருக்காங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு. ஃப்ரிட்ஜில் எங்களோட ஃப்ரிட்ஜில் வந்து என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் இன்னைக்கு வந்து பூஜையும் பண்ணியாச்சு. இன்னைக்கு வந்து 3வது நாள் சஷ்டி விரதம். நீங்கள் யார் யார் எல்லாமே சஷ்டி விரதம் இருக்கீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஒரு சிஸ்டர் வந்து எவ்வளோ கோச்சிக்கிட்டாங்க, ஏன்னா சஷ்டி விரதத்தை பற்றி எனக்கு தெரியாது, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு முதல் நாள் இருக்கும்போதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து அந்த ஃபீலே வந்து ஃபீல் பண்ணேன், சாமியே வந்து என்கிட்ட சொல்கிற மாதிரி. ஸோ எனக்கு என்ன ஃபீல் ஆச்சோ அதுதான் நான் உங்ககிட்ட சொன்னேன். ப்ளீஸ் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏதாவது தெரியாமல் நான் சொல்லியிருந்தேன்னா என்ன மன்னிச்சிக்கோங்க, ஓகேவாங்க? முதல்ல ஃப்ரிட்ஜ் எல்லாமே ஃபுல்லாகவே நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். நான் வீடியோ எடுக்கணுன்றதுக்காக ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேன். எப்போவுமே எங்கள் வீட்டில் என்னென்ன இருக்கோ என்னென்ன வச்சுருக்கோமோ அதை தான் நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். அப்படி பக்காசில் பாருங்க, மேலே வந்து பர்ஃப்யூம், அதுக்கப்புறம் வந்து தேன். நேற்று வந்து வீட்டுக்கு எல்லாமே வந்து மெஷர்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க வந்து வராங்கன்னு சொல்லிட்டு கிளாஸ் வந்து கழுவி மேலே கவுத்து போட்டிருக்கேன். இது வந்து இட்லி பொடி, இது வந்து அது காலி அடிச்சு கொஞ்சமாக தான் இருக்கு, இரும்பலுக்காக யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் பவுடர் இந்த மாதிரி ஏதாவது இதுக்குள்ளே இருக்கும். ஓகே, நம்ம ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணிடலாமா? இதுதான் என்னோடய ஃபேவரட் கலர் கூட இதுதான். யாருக்கு எல்லாமே இந்த ஃப்ரிட்ஜு பிடிச்சிருக்கு, கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இது கிட்டத்தட்ட வாங்கி 1.5 வருஷம் இல்லை 2 வருஷம் கம்பல்சரி ஆக போகுது. நெக்ஸ்ட் இயர் நியூ இயர் வந்துச்சு அப்படின்னா, நியூ இயர் 10ஆம் தேதி வந்து வாங்கினது இது. அதுக்கு முன்னே வருஷம். சரி, ஓகேவா? ஓப்பன் பண்ணலாம். என்ன இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்க, அட்டிக்கு பக்கம் இங்கெல்லாம் எப்பவுமே வந்து நைஃப் பாலிஷ் தான் நாங்கள் வச்சுப்போம். இது வந்து நைஃப் பாலிஷ் வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சுன்னா அதை வந்து கொஞ்சம் இதாகிறதுக்கு தனியாக யூஸ் பண்ணுறதுக்கு இந்த யூஸ் பண்ணுறேன். நம்ம நெயில் ரிமூவல் கூட மாதிரி கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஷைனிங்காக இதை வச்சுருந்தது, அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு இதை யூஸ் பண்ணியே. அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. இது கிட்டத்தட்ட 6 வருஷம் 7 வருஷம் இருக்குது இது வாங்கியே. கிட்டத்தட்ட ஆமாம் 6 வருஷம் நான் கல்யாணம் ஆகும்போது வாங்கியிருந்தது. இது எல்லாமே இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வாங்கினது இது. அதுக்கப்புறம் இது வாங்கி 1 வருஷம் இருக்குது. இப்போ இது வாங்கி ஒரு 4 மாதம் ஆயிருக்கு, அவ்வளோதான் இது. அதுக்கப்புறம் இது வந்து டாஸ்லரில் வந்து நாங்கள் வாங்குறது. டாஸ்லரில் வாங்கினோம் அப்படின்னா நிறைய நாள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து இது வெண்ணிலா எசன்ஸ் வாங்கிட்டு வந்தேன். இது எதுக்கும் வாங்கிட்டு வந்தேன். ஆமாம், ஐஸ்கிரீம் பண்ணணும்னு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் அதுக்கப்புறம் பண்ணவே முடியாமல் போச்சு. அதோடு நான் விட்டுட்டேன். இங்கே வந்து வெந்தயம் வந்து இருக்குது இந்த கவரில். நாங்கள் இந்த மாதிரி ஏதாவது கெட்டு போகிற பொருள் எல்லாமே இந்த மாதிரி நாங்கள் போட்டு வச்சுப்போம். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கூட இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து பானிபூரி இது, அதை ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இன்னுமே அப்படியே இருக்குது. செய்கிறதுக்கு வந்து புதினா அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் தான் அப்படியே இருக்குது. இன்னும் எப்பயாவது நடுவில் செய்யணும். நான் ஆல்ரெடி வீடியோ கூட போட்டிருப்பேன். இதில் வந்து அப்பப்போ வீட்டுக்கு ஏதாவது செய்கிறாங்க பாயசம் அந்த மாதிரினா நான் அவங்கக்கிட்ட சொல்லிடுவேன், எனக்காக முந்திரி, ஏலக்காய், திராட்சை அதெல்லாமே எடுத்து வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒவ்வொன்றா எடுத்து வச்சு இவ்வளோ பேருக்கு வச்சுருக்கேன். ஏதாவது ரெசிபி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து புளியோகரி பேக்கெட் எங்கள் ஹஸ்பண்ட் அனுப்புனது. அதுக்கப்புறம் இது வந்து இது அஜ்வின்னு சொல்லுவாங்க, ஜுவாயின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மாதிரி சோம்பு மாதிரி, ஜீரகம் மாதிரி குட்டி குட்டியாக இருக்குது. இது சோம்புன்னு இது சோம்பு கிடையாது, இது என்னன்னு எனக்கே தெரியாது. அதுக்கப்புறம் சக்தி சாம்பார் மசாலா. அதிகமாக புளி இல்லாமல் தான் நான் வந்து சாம்பாரே செய்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து ரசம் பவுடர், நான் ஆல்ரெடி வீடியோ கூட போட்டிருப்பேன் ரசம் பவுடர் செய்கிறது. நான் வந்து பீஸா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீஸா பாஸ்தா சாஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து
வெஜ் மோமோஸ் பிரெட் மேலே போட்டு ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே ஒரு ப்ரெட்டு வாங்கினோன்னா அதுக்கு சீஸ் அந்த மாதிரி ஏதாவது வாங்கி செய்யலாம் அப்படின்னா அதை வந்து கிடைக்கவே மாட்டேங்குது. ஸோ அதனால் அப்படியே இருக்குது. இதெல்லாம் வாங்கி 6 மாதம் ஆகுது. அதனால் அப்படியே ஃப்ரிட்ஜ்லேயே எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நைட்டு உட்காந்து எனக்கு உடம்பு சரி ஆனதுமே மறுநாள் நைட்டு உட்காந்து மாங்கன்னு இது பண்ணது தான். இது வந்து புளி வந்து இதுக்குள்ளே வச்சோன்னா பூச்சி அந்த மாதிரிலாம் எதுவும் வராது. எந்த ஒரு தண்ணியும் வந்து உள்ளே போகாது. நான் இப்படி தான் வச்சு யூஸ் பண்ணுறேன். தப்பாக இருந்தால் எனக்கு சொல்லுங்கள் சரிங்களா. அதுக்கப்புறம் ரவை இதை வந்து ஏதோ செய்யணுன்றதுக்காக வாங்கிட்டு வந்தேன். இன்னுமே நான் செய்யாமல் சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு இருக்கேன். இது வந்து குளுக்கோன். இது வந்து ஒரு பாக்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இது சாப்பிட விட முடியாது, ஏன்னா இப்போ வந்து கோல்டு டைம். இது நம்ம குடிச்சோன்னா அவ்வளோதான், டெட் பாடி தான் நம்ம. அதனால் அது அங்கே இருக்குது. இது வந்து இஞ்சி இந்த மாதிரி நான் கட்டி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். இப்படி வச்சோன்னா ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உளுந்து நான் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைப்பேன். ஏன்னா வெளில வைக்கிறோம் அப்படின்னா எங்கள் வீடு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய வந்து காக்ரோச் அந்த இது எல்லாமே இருக்கிறதுனால எல்லாமே பூச்சி வந்துடுது. அந்த வண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அரிசியில் வரும் பார்த்தீங்களா, அந்த குட்டி குட்டி வண்டு, அதெல்லாமே இதில் வந்து வந்துடும். அதனால நான் இங்கே வச்சுருக்கேன். இதை வந்து டைட்டிங்காக வந்து ஒரு பவுடர் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு, அதை அப்படியே தூண்டிகிட்ருக்கேன். இது வந்து ஊறுகாய். அக்கா தமிழ்நாட்டிலேருந்து எனக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. பூண்டு ஊறுகாய் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு டப்பா காலி பண்ணிவிட்டேன், இன்னொரு டப்பா மட்டும் இருக்குது. நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது வந்து கவர், அந்த காய்கறி போடுற கவர், அதெல்லாமே எடுத்து நான் இங்கே வச்சுப்பேன். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது. நான் க்ளீன் பண்ணிவிட்டு மறந்துட்டு இதில் தண்ணி ஊற்றாமல் வச்சிட்டேன். அது ஃபுல்லாக செட் ஆகிட்டுருக்கு. இதில் ஒன்றுமே இல்லை. தண்ணி வேறு ஊற்றி வைக்கணும், மறந்துட்டேன். இப்படி காலையாக வைக்கக்கூடாது, ஏன்னா அவசரத்தில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இது பண்ணிட்டேன். இதுக்குள்ளே வந்து ஒன்றுமே இருக்காது. அதுக்கப்புறம் நேற்று ஈவினிங் வந்து ஒருத்தவங்க பூந்தி வந்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அதையும் ஃப்ரிட்ஜில் தான் வைப்போம். எனக்கு இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் எல்லாமே ஸ்வீட் வந்து சுத்தமாக சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது, ஏன்னு எனக்கே தெரியல. அதனால் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளி, கத்திரிக்காய், இதில் வந்து ஒரே கவரில் இந்த மாதிரி தான் நான் கவர் பண்ணி போடுவேன். இப்படி பண்ணும்போது மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து ஒரு 10 நாள் ஆச்சு காய்கறி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால தான். அதுக்கப்புறம் வந்து நேற்று தக்காளி தொக்கு செஞ்சுருந்தேன். அதை கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சு வச்சுருந்தேன். இன்றைக்கி அதை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன். சரி, இது எனக்கே தெரியல இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு. இது வந்து குட்டி பையன், நான் உங்ககிட்ட நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன். குட்டி பையன் வந்து கோவிலுக்கு போயிருந்தான்னு சொல்லிட்டு, அது வந்து கோவில் பிரசாதம் வந்து மாமியார் அப்பா கொடுக்காம ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சுருக்காங்க. அப்பா அதுக்கப்புறம் கொடுக்கணும், சாமியோட பிரசாதம். ஸோ அதனால் வச்சுருக்கோம். இது வந்து பூசணிக்காய் இந்த கவரில் போட்டு வச்சுருக்காங்க. பூசணிக்காய் கொஞ்சம் கொஞ்சம் இதை வச்சுட்டு, அதுக்கப்புறம் கொத்தமல்லி பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் யூஸ் பண்ணலாம். கொத்தமல்லி பாருங்கள், இதை வாங்கி கிட்டத்தட்ட 4 நாள் ஆகுது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து கத்தரிக்காய். அதுக்கப்புறம் இது வந்து பூக்கோஸ் வாங்கிட்டோம். ஒரு பூ வந்து பூக்கோஸ் வந்து 50 ரூபா சொல்லியிருக்காங்களா. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் இதுக்குள்ளே அப்படியே போட்டு வச்சிட்டேன். இது வந்து ரசம் செஞ்சு வச்சுருந்தேன். அது இன்னுமே அப்படி தான் இருக்குது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இன்னைக்குள்ளே காலி பண்ணிட்டணும். அதுக்கப்புறம் வந்து கீரை வாங்கிட்டு வந்து 2 நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் பாருங்கள், நான் உங்ககிட்ட போய் சொல்கிறேன்னு நீங்கள் நினைப்பீங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரிட்ஜுக்குள்ளே நம்ம வந்து இந்த மாதிரி கட்டி வச்சுட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். இப்போ நான் இன்றைக்கி இதை சமைக்கணும், அதனால் நான் வந்து வெளில எடுத்து வச்சேன். 4 கட்டு இருக்குது, எல்லாம் ஓப்பன் ஆகிட்டுருக்கு. இது வந்து சொரக்காய், குண்டு சொரக்கான்னு சொல்லுவாங்கள்ல.
பார்க்கவே நல்லாயிருக்கு. நம்ம வந்து எப்போவுமே கவரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அது வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதில் வந்து வெண்டைக்காய் பொட்டலோ, நிறைய பேர் பொட்டலோன்னா என்னென்ன தெரியல அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. பாருங்கள், பொட்டலோன்னா இது உருளைக்கிழங்கு கிடையாது. பொட்டலோன்னா இதுதான். இது தமிழில் என்னன்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் இதை ½ கேஜி வாங்கிட்டு வந்திருக்காங்கன்றதால இதில் வந்து 1 கேஜி வந்து ஃபுல்லாக தாராளமாக வச்சுக்கலாம். இது வந்து நான் ஆன்லைனில் வாங்கி 2 வருஷம் ஃப்ரிட்ஜு எப்போ வாங்கணுன்னா அப்போ தான் இது வாங்கினேன். இன்னுமே நான் வந்து நல்லாயிருக்கு. அந்த பேக்கேஜிங் ஆகட்டும், இந்த இதாகட்டும் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. சாரி, நல்லா தான் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுற பொறுத்த வரைக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணி அப்படியே வாஷ் பண்ணி வச்சுருவேன். எப்போவுமே இது காலி ஆயிடுச்சுன்னா உடனுக்குடனே நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருவேன். ஒன்றே ஒன்று மட்டும் மிஸ் ஆகிட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்கள், வாழைக்காய், அதுக்கப்புறம் வந்து பாவக்காய். பாருங்கள் பாவக்காய் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சரிங்களா, பார்க்கவே பயமாக இருக்கு. இதுவே வந்து இது வந்து நான் ஹாஸ்பிட்டல் போகும்போது வாங்கிட்டு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குங்க. பாருங்கள், இதை வாங்கி கிட்டத்தட்ட எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது வாங்கினது. இது கிட்டத்தட்ட 12 நாள் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து ஃபுல்லாகவே வந்து காலி தான். பார்த்தீங்களா, இதில் வந்து காலி தான் இருக்கும். ஏன்னா இப்போ ரேட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அதிகமாக நாங்கள் வந்து காய்கறி வாங்குறதில்ல. இதை வச்சு தான் நாங்கள் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம். இது வந்து நான் வந்து மீஷோவில் வாங்கி போட்டிருக்கேன், இந்த ஷீட் வாங்கி. ஏன்னா முன்னாடி வந்து நாங்கள் வந்து 1 வருஷம் இது மேலே தான் வச்சுட்டு வந்தோம். ஃபுல்லாக வந்து ஸ்க்ராச்சஸ் வந்துலாம் வந்துட்டுருக்கு இது கீழே எல்லாமே. ஸோ அதனால் நான் வந்து இந்த ஷீட் வந்து போட்டிருக்கேன். இந்த ஷீட் போடுறது ரொம்ப நல்லா. ஓகே, எல்லாமே வந்து வச்சுக்கலாம். என்னோடய ஃப்ரிட்ஜ் டூர் வந்து இவ்வளோதான். ஓகே, என்னோடய ஃப்ரிட்ஜ் டூர் வந்து இப்படி தான் நான் வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக நீங்கள் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இதெல்லாமே நான் வச்சுருக்கிற பொருள் எல்லாமே வைக்கலாமா இல்லையா, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் நான் வச்சுருக்கேன். இன்னும் நான் பருப்பு அந்த வகைகள் எல்லாமே நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஏன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். யூஸ் பண்ணும்போதும் ஆகட்டும், இந்த மேகி ஏதாவது எப்போயாவது ஒரு வாட்டி மேகி சாப்பிட்ணுன்னா கூட நான் இதுக்குள்ளே தான் வச்சுப்பேன். நான் வெளில வைக்கவே மாட்டேன். வச்சேன் அப்படின்னா அந்த ஒரு மாதிரி ஸ்மெல்லு சாப்பிடவே முடியறதில்ல. யூஸ் பண்ணுறது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்கள். நீங்களாம் என்னென்ன வைப்பீங்க, இந்த மாதிரி டைப்பர்ஸ் எல்லாமே வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலில் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.